ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். VST சக்தி ஃபோர்ட்டில் வந்து கியர் பாக்ஸ் ஃபிட்டிங் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்ட் 3 வீடியோ. பார்ட் 1 பார்ட் 2 வந்து இந்த வீடியோவுடைய எண்டில் வீடியோஸில் வரும், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கியர் பாக்ஸுடைய டாப் வந்து ஃபிட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கியர் ராடு வந்து லைட்டாக பெண்ட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கியர் வந்து அடிக்கடிக்கு லாக் ஆகும். அந்த ராடு வந்து சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா கியர் லாக்கிங் ப்ராப்ளம் வராது ஃப்ரெண்ட்ஸ். கியர் பாக்ஸுடைய டாப்பை ஃபிட் பண்ண சொல்ல கியர் ராடில் வந்து வெயிட் உட்காராத மாதிரி கரெக்டாக மாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ராடு வந்து பெண்ட் ஆகாது. அதேமாதிரி கியர் போட சொல்லுமோ கிளச்சு ஒரு டைம் விட்டு பார்த்துட்டு நியூட்ரல் ஆகிடுச்சான்ட்டு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கியர் போடணும். நீங்கள் ஒரு கியரில் இருக்க சொல்ல இன்னொரு கியர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கியர் லாக்கிங் ப்ராப்ளம் வரும். அதனால் கிளச்சு விட்டு பார்த்துட்டு கியர் நியூட்ரல் ஆகிட்டுன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கியருக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கியர் பாக்ஸுடைய டாப்பை ஃபிட் பண்ணுறோம். இந்த கை ரக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 போல்டு இருக்கும். சைடில் இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3 ஃபிட் பண்ணிவிட்டு பேக் சைடில் ஒரு 2 போல்டு இருக்கும். 16 சைஸ் ஃபிட் பண்ணுறோம். அதேமாதிரி இந்த 6 போல்டும் லூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் அடிக்கடிக்க செக் பண்ணி டைட் வைக்கணும். இந்த 18 சைஸு இந்த பக்கமும் போல்டு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். 3 போல்டு. இந்த கை ரெக்கையுடைய போல்டு ஒன்று விழுந்துச்சுன்னா கூட டக்குன்னு சேஞ்ச் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாற்றாத விட்டிங்கன்னா மரம் போயிட்டு உங்களுக்கு வந்து ரெக்கை ஆட ஆரம்பிச்சிடும். அதுதான் உங்களுக்கு கியர் லாக்கிங் ப்ராப்ளம்லாம் வராது. போல்டு வந்து அடிக்கடிக்கு செக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து செயின் ஃபிட் பண்ணோம். செயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் கியர் பாக்ஸில் ஃபுல்லாக இருந்தால் தான் செயினுக்கு வந்து எட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் செயின் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆயில் கம்மியாக இருந்துச்சுன்னா கியர் பாக்ஸில் செயினுக்கு வந்து ஆயில் எட்டாது. அதனால் சீக்கிரம் செயின் போயிடும். ஆயில் வந்து ஒரு போகத்துக்கு ஒரு டைம் கம்பல்சரி செக் பண்ணிவிடுங்க கியர் பாக்ஸ் ஆயில். அதேமாதிரி ஒரு 150 மணி நேரத்துக்கு ஒரு டைம் சேஞ்ச் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து லாக் போட்டு பின்னால் பின்னு போடுறோம். ஓவர்லோட் ஆகிடுச்சுன்னா இந்த கிளச்சு செயின் வந்து அறுத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். பாருங்கள், ஃபுல்லாக டைட்டாக தான் இருக்குது செயின். நெக்ஸ்ட் வந்து அடி கப்பு போடுறோம். 6 mm 4 போல்ட் இருக்குப்பா, போட்டு ஃபிட் பண்ணிடுறோம். ஃபுல்லாக டைட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு பேக் சைடில் இருக்கிற கப்பு போடுறோம். பேக்கிங் போட்டு ஃபிட் பண்ணுறோம். இதுக்கு வந்து 4 ஸ்க்ரூ வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர்ட்டில் வந்து ஓவர் லோட் ஆகிட்டு ஒலையில் இறங்கிட்டு வண்டி போகலன்னா
நீங்கள் இந்த கப்பு கட்டி பார்த்தீங்கன்னா செயின் அறந்துச்சா இல்லையான்ட்டு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செயின் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா வண்டி மூவ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பெல்ட்டு போடுறோம். ஃபஸ்ட்டு உள் சைடு போட்டு லைட்டாக மூவ் பண்ணோம்னா ஈஸியாக மாட்டிடலாம். ரெண்டாவது பெல்ட்டு ஈஸியாக போடுறோம். ரொட்டேட் பண்ணிவிட்டு திருப்புளி வச்சு தள்ளனோம்னா நெக்ஸ்ட்டு புள்ளியில் போய்ட்டு உட்காரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஈஸியாக 2 பெல்ட்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு தேர்ட் பெல்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். 3 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போயிட்டு பார்ட் 1 பார்ட் 2 எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். அதுமாதிரி வீடியோஸ் ஃபுல்லாக கியர் பாக்ஸ் மாட்டுறது முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டயர் மாட்டிட்டு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம்.